நம்ம வந்ததே எதுக்கு வந்தோம்னா இந்த முகத்தை பார்க்க தான் வந்திருக்கோம். கார்ட்ஸ் விளையாண்டுட்டு லஞ்ச் சாப்பிடலாம் அப்படின்னு வந்தா பிரியாணி பாய்கிட்ட பிரியாணி நான் கேட்க வேணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரே மாதிரி வந்து உட்காந்துருந்தோமோ அதே மாதிரி சிட்டிங் ப்ரொசீஜர் எல்லாம் பார்த்து போட்டோல பார்த்து அதே மாதிரி உட்காந்து ஃபன் பண்ணோம். இந்த மாதிரி வெளுத்து வாங்கியது நம்ம ராஜம்பேட்டை ராஜபுரத்து தான். வச்சு வெளுன்னு வெளுத்துட்டாரு பிரியாணியும் சிக்கனையும். இதுதான் சாப்பிட்டு ஆன் பண்ணிட்டேன். பண்ணு ஏதோ பண்ணு இந்த போட்டோ நம்ம முஸ்தபா பாட்டு போல நண்பன் ஒருவன் வந்த பிறகு வினை தோடலாம் முண்டன் சிறகு வானுக்கும் இல்லை உண்டு நட்புக்கில்லையே. அந்த லிரிக் மாதிரி செம்ம ஃபன் பண்ணிட்டு வந்தோம் நாங்க. என்னதான் வந்து வாழ்க்கை மாறினாலும் லைஃப் ஸ்டைல் மாறினாலும் என்னதான் வந்து நிறைய பிரச்சனைகள் குடும்பங்கள் அப்படி இப்படின்னு வந்துட்டாலும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னு வந்துட்டா அந்த பழைய வைப்பு அந்த பழைய சந்தோஷம் அதெல்லாம் வந்து என்னைக்குமே மாறாது. இது எல்லா இடத்துலயும் அப்படிதான். அதனால தான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இஸ் ஆல்வேஸ் பெஸ்ட்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். until then bye from கார்த்திக்.